மக்களே என்ன வெயில் என்ன குளிர் நைட்டெல்லாம் எனக்கு ஒர்க்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல சாக்கு நம்ம தேடிட்டு இருக்கிறோம். ஒரு மார்னிங் ஒரு 10 to 15 மினிட்ஸ் சன்லைட்டில் வாக் பண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அட்லீஸ்ட் 10 தொட்டியில் டெரஸில் செடியாவது வைங்க, தண்ணி விடுற சாக்கிலையாவது டெய்லி மேலே போவோம் அப்படின்ட்டு. ஆட்டோ இம்யூன் டிசீஸ், தைராய்டு, டயபெட்டிஸ், விட்டிலிகோ இந்த கண்டிஷன் இருக்கிறவங்கலாம் டெய்லியுமே நம்மளோட டயட்டில் சேர்த்திக்க வேண்டியது 1 கப்பு மாதுளை, 30 கிராம்ஸ் ஃப்ளாக் சீட்ஸ், 2 முட்டை, 1 கப்பு தயிர். கூடவே நம்மளோட ஆன்டி டேண்ட்ரஃப் ரிலீஃப் ஆயிலை நீங்கள் ட்ரை பண்ணணும். புழுவெட்டு இருக்குது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு அனுப்புகிறீங்க. புழுவெட்டு வர்றதுக்கு நான் முன்னாடி சொன்ன ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாமே ஒரு ரீசன். டயட் சேஞ்ச் பண்ணுங்கள், லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. ஸ்பெஷலாக புழுவெட்டுக்காகவே தயாரிக்கிற நம்மளோட ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயிலையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.